வணக்கம். அணைக்கட்டிலேருந்து ஆனந்த் மெக்கானிக். நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தோம், அப்பாச்சி ஆர்டிஆர் ஃபியூல் பம்ப் கம்ப்ளைண்ட் பற்றி. இன்றைக்கி இன்னொரு பதிவு போட்டிருக்கோம். அந்த ஃபியூல் பம்ப் வந்து எப்படி சரி செய்யலாம் அப்படின்ற மாதிரி. இதை வந்து பார்த்திங்கன்னா மேக்னெட் எரலட் போட்டு ஒட்டியிருக்கோம். இது ஃபெயிலியர் தான் ஆயிடுச்சு. இருந்தாலும் என்ன பண்ணியிருக்கோன்றத தெரிஞ்சுக்கோசரம் இந்த வீடியோவை போட்டிருக்கோம். எரலட் போட்டு மேக்னெட்டு ரெண்டு சைடு நார்த் போல் சவுத் போல் கரெக்டாக ஓட்டணும். இல்லைனா மோட்டர் வந்து ரிவர்சல் விடும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை ஒட்டி கரெக்டாக மெட்டல் பேஸ்ட் போட்டு காய வச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக செட்டிங் பண்ணிவிட்டு நார்த் போல் சவுத் போல் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அதை பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சென்ட்ரலில் ஆர்மிச்சர் வந்துச்சு இல்லைங்களா, அதாவது இப்போது சென்ட்ரலில் ஆர்மிச்சர் அந்த உப்பி டென்ஷன் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா அதை கிரைண்ட் பண்ணிட்டோம். ஃபுல்லாக வந்து கிரைண்ட் பண்ணிட்டோம். அந்த உப்பானது எல்லாமே கிரைண்ட் பண்ணிட்டோம். ஃபினிஷிங்காக பக்காவாக கிரைண்ட் பண்ணி அதை போட்டு ரன் பண்ணிட்டோம். ரன் பண்ண வீடியோ எடுக்கலை. ரன் பண்ணதில் மேலே லீக்கேஜ் வந்துச்சு சைடில், அந்த மோட்ரு ஓப்பன் பண்ணதில். அதனால் அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இருந்தாலும் இது மாதிரி ரன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ எடுத்தோம். அதை இன்றைக்கி அப்லோட் பண்ணுறோம் யூடியூப்பில். எல்லாம் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் வந்து இது மெக்கானிக் தொழில் சம்மந்தப்பட்ட பதிவுகள் மட்டும் போடுவோம். வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. உடனுக்குடன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் ஆகிட்டே இருக்கும். வணக்கம். அணைக்கட்டிலேருந்து ஆனந்த் மெக்கானிக். இன்னொரு பதிவில் அனைத்து மெக்கானிக் நண்பர்களும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.